ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மீடியா டாக்ஸ். நான் உங்கள் மௌனிகா. ஸோ என்னெல்லாம் நடக்குது இங்கே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. நம்ம சுவாமி இப்போ ஒரு 6 o'clock ஒரு அப்டேட் இன்னைக்கு கொடுத்துருக்காரு. ஸோ இது மாதிரிலாம் நம்ம சுவாமி போய்கிட்டேருந்து அப்டேட் பார்க்குறது ரொம்பவே அதிசயங்க. ஸோ அதாவது கால் ரெண்டையும் மேலே தூக்கி வச்சுட்டு ஒரு அழகான பேக்ரவுண்டில் மியூசிக் வச்சுட்டு வந்து ஒரு அப்டேட் போட்டிருக்காரு, ஒரு ஸ்டோரி போட்டிருக்காரு. அவரோட ஸ்டோரியுமே இங்கே வந்து நான் வீடியோவே எடுத்து உங்களுக்காக நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ பேக்ரவுண்ட் மியூசிக்குமே ஒரு மாதிரி அந்த சன்ரைசஸ் அந்த செட்டுக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப அழகாக இருந்துச்சு. அந்த அழகான சன் செட்டை வந்து பார்த்திங்கன்னா ரசிச்சுட்டு இருக்காரு போல். ஸோ அந்த டேட்டு டைம்லாம் வந்து மென்ஷன் பண்ணி ஒரு அழகான அப்டேட் வந்து போட்டிருக்காரு. என்னவாக இருக்கும், என்னத்துக்காக இந்த அப்டேட் போட்டிருக்காரு எதுவுமே புரியல. பட் ஆனால் அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. அதாவது பாருங்கள், தென்னை மரம் இருக்குது, ஏதோ மரம் இருக்குது, பக்கத்தில் ஏதோ செடியெலாம் இருக்குது. ஸோ அது பக்கத்தில் அவரோட காலுமே இருக்குது. ஸோ அதாவது கால் சேரில் உட்காந்துட்டு மேலே அந்த செவர் இருக்குள்ளே அதில் வந்து காலை தூக்கி வச்சிருப்பாரு. நீங்கள் அதுலேருந்து ஒரு ஃபோட்டோ அவரே எடுத்திருக்காரு ஃபோட்டோ. இது ஒரு மாதிரி நல்லா இருக்குல்ல. இந்த ஒரு அப்டேட்டில் நம்ம சுவாமி கிட்டேருந்து கிடைக்கிறது ஒரு பெரிய அதிசயம். பார்க்கும்போது ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. கண்டிப்பாக இந்த அப்டேட் ஃபேன்ஸுக்கு ஹாப்பியாக இருக்கும்னு நினைக்கிறேன். என்னவாக இருக்கும் உங்களோட கெஸ்ஸை கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. பை பாய்.